சிவம் மருத்துவமனை ஆரோக்கியமே வரம். வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சஸ் ஆகும்போது இருமல் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பசங்க, ரொம்ப வயசானவங்க, இருமல் வந்துடுச்சுன்னா கண்டினியூஸாக காஃப் வந்துட்டே இருந்ததுன்னா எந்த விதமான வேலையுமே அவங்களால செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது வால்மிளகு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி லவங்கப்பட்டை 50 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு ரெண்டும் சமபாகமாக அரைச்சிடுங்க. அதோட ஏலக்காய் வந்து ஒரு 10 அளவுக்கு உள்ளுக்கு இருக்கிற விதை மட்டும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி வச்சுட்டு தேனில் குழப்பி எடுத்துக்கும் போது இருமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த சூரணத்தை வந்து நீங்கள் தேனில் கலந்து காலையிலையும் சரி மாலை வேலையிலும் சரி 2 வேளை எடுத்துக்கும் போது இருமல்லிருந்து ஒரு முழுமையான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமாக இது வந்து தேனில் கலந்து குடிக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இருமல்லிருந்து ஒரு தீர்வாகவும் அமையும். சிவம் மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான். இலவச சேவை செய்கிறதுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கணும். இலவச மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 200க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றாங்க. அவங்க அனைவருக்கும் இலவச மருந்துகள் மட்டும் இல்லாமல் இலவச மருத்துவ ஆலோசனையும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். சிவ மருத்துவமனையோட இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிவம் மருத்துவமனை ஆரோக்கியமே வரம்.